ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினி சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் இந்த தீபாவளிக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். இதை செய்கிறதுக்குமே வீட்டில் உள்ள குறைவான பொருட்கள் இருந்தாலே போதும். சட்டுன்னு குறைவான நேரத்தில் நம்ம ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதை சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த பாதுஷாவை எப்படி சிம்பிளாக பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கங்க. தயிர் சேர்க்கும்போது ரொம்ப புளிப்பில்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கங்க. அடுத்ததாக 1/2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக இந்த மாவை பிசைகிறதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து தான் பிசைஞ்சுக்கிற போகிறோம். தண்ணி சேர்த்து மாவை பிசையக்கூடாது. பாதுஷா செய்கிறதுக்கு பால் சேர்த்து தான் மாவை பிசைஞ்சுக்கணும். அதே சமயத்தில் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டின பாலாக பார்த்து சேர்த்துக்கங்க. பால் ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தை விட நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். மாவை நல்லா பிசைஞ்ச பிறகு கையில் எடுத்து லைட்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ள மாவு இந்த மாதிரி லேயர் லேயராக பார்க்குறதுக்கு வரணும். அப்போதான் பாதுஷாவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறது சரியான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து ஒரு தடவை மாவை செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ பாதுஷாவுக்கு தேவையான மாவை பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே பாதுஷாவுக்கு தேவையான சுகர் பாகை ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக சுகர் பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அதிகமான தண்ணி சேர்த்துடக்கூடாது. 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்ததுக்கு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சுகர் கரையிற வரைக்கும் ஒரு கரண்டி போட்டு சுகர் பாகை நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சுகர் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. ஆனாலும் இந்த சுகர் பாகு ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அப்போ தான் பாதுஷாவை இதில் சேர்க்குறதுக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ சுகர் பாகு ஓரளவுக்கு நல்லா வற்றி ஒரு கம்பி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். அதாவது இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி பதத்துக்கு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ நமக்கு சுகர் பாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இப்போ பாதுஷாவுக்கு சுகர் பாகை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படி தான் இருக்கும். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து பாதுஷா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாதுஷா செய்கிறதுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். அப்போது பாதுஷா செய்கிறதுக்குமே நமக்கு அளவு சரியாக இருக்கும். இப்போ ஒரு கையில் வச்சு நல்லா இந்த மாவை உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மாவை உருட்டியாச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு இப்போ பாதுஷா எப்படி செய்யணும்னா, இன்னொரு கையோட உள்ளங்கையை எடுத்துக்கங்க. அதில் நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த மாவை லைட்டாக இந்த மாதிரி ஒரு விரல் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கங்க. ஒரு விரல் வச்சு நல்லா அழுத்திட்டு எடுத்திங்கன்னா நல்லா குழி மாதிரி வந்துடும். பாருங்கள், இதே போல் தான் செஞ்சு எடுத்துக்கணும். அதே சமயத்தில் பாதுஷா ரொம்ப ஷைனிங்காலாம் இருக்காது. சின்ன சின்ன வெடிப்புகள் இந்த மாதிரி மாவில் இருக்க தான் செய்யும். அதனால் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். சூப்பராக பாதுஷா இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. நான் இன்னொரு பாதுஷா கூட உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதே சைஸில் மாவு எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கங்க. அப்புறமா இன்னொரு கையோட உள்ளங்கையில் வச்சு நல்லா ஒரு விரல் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கங்க. ஒரு விரல் வச்சு நல்லா குழியாக இந்த மாதிரி அழுத்தி விட்டால் போதும். ஓட்டை போட்டுறக்கூடாது. பாருங்கள், இன்னொரு பாதுஷா செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே நம்ம பாதுஷா செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இப்போ பாதுஷா ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். அதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் முதல்ல எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே நான் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயை சூடுபடுத்தும் போது
ரொம்ப அதிகமான தீயில வச்சு அதிகமாக சூடுபடுத்தி வச்சிடாதீங்க. எண்ணெயை மீடியமாக ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த பாதுஷாவை எண்ணெயில் சேர்த்த உடனே ரெண்டு பக்கமுமே மெல்லமாக ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரும். அதே சமயத்தில் உள்ள மாவுமே நல்லா வெந்து வரும். அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை ரொம்ப சூடு பண்ணிட்டீங்கன்னா சட்டுன்னு வெளியில் வந்து பாதுஷா வந்து நமக்கு செவந்து வந்துடும். உள்ள மாவு வந்து வேகாது. ஒரு பக்கம் லைட்டாக கோல்டன் கலரில் செவந்து வந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. அதே போல் ரெண்டு பக்கமே 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் எண்ணெயில் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. அதே சமயத்தில் உள்ளேயுமே நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ பாதுஷாவை வெளியில் எடுத்த பிறகு பாருங்கள் ஒரு கோல்டன் கலரில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இதை அப்படியே சுகர் பாகில் சேர்த்துடலாம். சுகர் பாகு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும். அதே சமயத்தில் இப்போ பாதுஷாவும் நல்ல சூட்டோடு இருக்குது. அப்படியே கொண்டு போய் நம்ம சுகர் பாகில் சேர்த்துடணும். அப்போ தான் அந்த சுகர் பாகை இந்த பாதுஷா ஓரளவுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ சுகர் பாகில் நம்ம பாதுஷாவை சேர்த்தாச்சு. இது ரொம்ப நேரம் சுகர் பாகில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இந்த சுகர் பாகில் ஊற வச்சாலே போதும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த பாதுஷாவை நல்லா சுகர் பாகில் திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் ஓரளவுக்கு சுகர் பாகை வந்து இந்த பாதுஷா அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இந்த பாதுஷா எல்லாமே சுகர் பாகில் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ பாதுஷா எல்லாத்தையுமே நல்லா சுகர் பாகில் ஊற வச்சு எடுத்தாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக நான் இதில் கொஞ்சம் பிஸ்தா பருப்பை உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான பாதுஷா நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஒரு பாதுஷாவை எடுத்து உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.